பாதி வெற்றி நம்ம நம்பிக்கை இல்லைனா மீதி வெற்றி நம்ம நண்பர்கள் கையில். லவ் ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கு சரக்கு தம்பெல்லாம் தேவையில்லைங்க, 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலே போதும். தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குடா. லவ் ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கு சரக்கு தம்பெல்லாம் தேவையில்லைங்க, 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலே போதும். பாதி வெற்றி நம்ம நம்பிக்கை இல்லைனா மீதி வெற்றி நம்ம நண்பர்கள் கையில். இங்கிலீஷ் மீடியம்னா ஆங்கில வழியில் கல்வி. இட்ஸ் a tool for communication. ஆனா தமிழ் இருக்கே, அது நம்மோட ஐடென்டிட்டி, அடையாளம். இந்த உலகத்தை ஆண்ட பரம்பரை நாம. 10,000 ஆண்டு பழமையான மொழி. ஏன் இந்த உலகத்தின் முதல் மூத்த மொழி தமிழ். தமிழ் இஸ் your தாய்மொழி. The தாய்மொழி is running in your blood. நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் தான். தமிழ் மேல் கொண்ட நேசம் சுவாசம் உலகாயின் தமிழ் மேலே விசுவாசம் அடக்கமலையோட ராமஜாவூர் என்ன வேணா பேசும் உலகம் முழுதும் ஒழிக்கும் எங்கள் கூறல். இன்னொரு ஜென்மோன்னு இருந்தா இந்த ஜாதி மதம் இல்லாத ஒரு உலகத்துல பிறக்கணும். அப்போ நம்ம கண்டிப்பா சேருவோம். ஆனா இப்ப முடியாது. திரும்பவும் சொல்றேன், நான் இன்னும் ஒன்று மட்டும் தான் லவ் பண்றேன். ஐ லவ் யூ, ஆல் தி பெஸ்ட், பட் குட் பை. வாழ்க்கைன்றது ஒரு பயணம், அதில் ஜெயிக்கவோ தோக்கவோ முடியாது. கடைசி வரைக்கும் ஓடிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அப்படி ஓடுறது நமக்கு பிடிச்ச மாதிரி கூட ஓடலாமே. ஏன்னா வாழ போகிறது ஒரே ஒரு முறை தான். நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாங்கிறது முக்கியம் இல்லை நண்பா, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணமாங்கிறது தான் முக்கியம். தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவர் யாருன்னு கேட்டால் உங்கள் அப்பா அம்மா பெரியப்பான்னு சொல்கிறீங்க. நீங்கள்லாம் சொந்தக்காரனால் நிற்கிறவங்க, நாங்களாம் சொந்தக்காரில் நிற்கிறவங்க. நீங்கள் எவ்வளோ பெருசாக ஜெயித்தாலும் அந்த வெற்றி கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை சார். நான் எவ்வளோ கேவலமாக தோத்தாலும் மீசையை முறுக்கிட்டே தோப்பண்டா. தோத்தாலும் ஜெயிச்சாலும் காலேஜ் லைஃப்ன்றது முடிஞ்சிருச்சுன்னா அதுதான் நிஜம். வாழ்க்கையை பார்த்து முதல்ல பயந்து விட்டு வெளியே வந்து வீதியில தனியா நின்று சோத்துக்கே கஷ்டப்பட்டோம் இஷ்டப்பட்டு கோயம்புத்தூர் சிங்கப்பட்டி வளர்த்தது சென்னை செட்டி கேட்டு பாரு என்ன பத்தி தோல்விகள் என்னை சுற்றி சுவாசம் உலகாயின் தமிழ் மேலே விசுவாசம் அடக்கமலையோட ராமஜாவூர் என்ன வேணா பேசும் உலகம் முழுதும் ஒழிக்கும் எங்கள் கூறல் தோல்வி என்பது நிஜமல்ல நிழல். மீசைய முறுக்கே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும். ஆனா அவமானப்பட்டா சாதிக்கணும்ன்ற வெறியே வரும்டா. வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்ச பல பேர் சின்ன வயசுல அவமானப்பட்டிருக்காங்க, தெரிஞ்சுக்கோ. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குடா. ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு கால் பண்ணா அவன் அவளுக்கு அடிமை. அதுவே ஒரு பொண்ணே ஒரு பையனுக்கு கால் பண்ணா அப்போ அவன் தாங்க அடிமை. கடலை போடுறவங்களை நம்ம எப்படி கலாய்க்கிறோம், ஆனால் கடலை போடுறவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட கஷ்டம். என்ன மாதிரி கடலை போட தெரியாதவங்களுக்கு கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றுற ஒரு வார்த்தை. அப்புறம் சின்ன வயசுல அப்பாக்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஹீரோ மாதிரி தெரியும். ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் நாங்க உங்களுக்கு வில்லன் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டோம்ல. சென்னையில நீ 1 வருஷம் கஷ்டப்பட்டில்ல, அதை எந்த ஸ்கூலாலேயும் காலேஜாலேயோ உனக்கு கத்துத்தர முடியாதுடா. டேய், நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, நாங்க இல்லாத காலத்துல நீங்க கஷ்டப்பட கூடாதுன்றதுக்காக தான். எல்லா பசங்களுக்கும் அவங்க அப்பா ஹீரோவா தாங்க இருப்பாங்க. ஆனா எனக்கு எங்க அப்பா சூப்பர் ஹீரோ. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குடா.